ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு யுவதி டாக்ஸ். இந்த வீடியோவில் இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குழம்பு பார்க்க போகிறோம், மிளகு குழம்பு. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் பெப்பர் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அரிசி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க 1 நிமிஷத்துக்கு. அது கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமாட்டா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் பெருங்காயமும் பார்த்திங்கன்னா சீக்கிரமே கருகிடும், அதனால தான் கடைசியாக சேர்க்குறோம். அதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். அதே வானல்லே 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெயில் இது மாதிரி வதக்கி அரைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஏற்கனவே பெப்பர் சேர்த்துக்கிறதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க காஞ்ச மிளகா. அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமாட்டா 6லேருந்து 7 பூண்டு பல்லும் 5 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து வதக்கிக்கோங்க. 1 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமாட்டா இதை ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயிலே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 10 பெப்பரு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து பொரிய விடுங்க. அது லைட்டாக பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை பொரிஞ்ச உடனேவே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம். 15 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே கூட 1 சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமாட்டா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். லைட்டாக அதை வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மசாலா சேர்த்தோன்னே பயங்கர வாசனையாக இருக்குது. இதை ஒரு கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமாட்டா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர வரைக்கும் கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். கடைசியில் இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் வெல்லம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, பெப்பர் குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த மழை டைமில் சளி இரும்பலுக்கெலாம் ரொம்பவே நல்ல ஒரு குழம்பு இது. தொண்டைக்கு இதமாக இருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி இருந்துன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.